இப்போ நம்ம பார்லருக்கு போய்ட்டு ஹேர் கட் பண்ணுறோம் இல்லைனா ஹேர் ஸ்பா பண்ணுறோம் அப்படின்னா நம்ம முடி நல்லா சாஃப்டாக ஃப்ரிஸியாக இல்லாமல் இருக்கும். ஏன்னா அவங்க யூஸ் பண்ணுற ஷாம்பு அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அதுவே நம்ம வீட்டுக்கு வந்து 2 நாளில் பழையபடி காஞ்சி போன வைக்கோல் மாதிரி நம்ம முடி இருக்கும். நீங்கள் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி பார்லர் போகாமையே சலூன் ஃபினிஷ் லுக் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, அதுவும் ஷாம்பு மூலமாக வேணும் அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த Loreal Absolut ரிப்பேர் ஷாம்பு அப்படி என்னதான் இருக்குன்னு பற்றி தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இதில் இருக்க ப்ரோட்டீன், ஒமேகா 9 இது எல்லாமே ஹேருக்கு நல்லதா, இது மற்ற ஷாம்பு மாதிரி தான் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் இருக்குமா எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் முடி ரொம்ப ட்ரையாக இருக்குது, ஃப்ரிஸியாக இருக்குது, எந்த ஒரு ஷாம்பு போட்டாலுமே ஹேர் வந்து அந்தளவுக்கு சாஃப்டாக இல்லை அப்படின்னா நம்ம ஹேர் கேர் செக்மெண்ட்டில் ரொம்ப ஃபேமஸான ப்ரொஃபஷனல் ஷாம்பு, அதாவது சலூனில் மட்டும் யூஸ் பண்ணுற ஒரு ஷாம்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம பட்ஜெட்டில் தான் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணுவோம். ஆனால் உங்கள் முடி ரொம்ப டேமேஜ் ஆகியிருக்கு அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் தேவைப்படலாம். அதுக்காக தான் இந்த கோல்டன் பாட்டில் ஷாம்பு. இப்போ இந்த ஷாம்புவோட மெயின் ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா வீட் ப்ரோட்டீன் அண்ட் ஒமேகா 9. அதாவது ப்ரோட்டீன் வந்து எதுக்காக அப்படின்னா நம்ம முடி வந்து ப்ரோட்டீனால் ஆனது தான். முடி ரொம்ப வீக் ஆகும்போது இந்த ப்ரோட்டீன் முடியோட கேப் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு முடியை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்கும். அடுத்ததாக ஒமேகா 9 வந்து எதுக்கு அப்படின்னா இது ஒரு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர். அதாவது முடிக்கு வந்து மேலே இருக்க லேயருக்கு நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும். அதாவது முடியை வந்து சில்கியாக மாற்றுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. குறிப்பாக வந்து நீங்கள் ஹேர் கலரிங் பண்ணுறீங்க இல்லைனா ஹேர் ஸ்ட்ரைட்னிங் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு இந்த காம்பினேஷன் இருக்க ஷாம்பு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். சரி, இந்த ஷாம்பு நம்ம எதுக்காக யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது, ஸ்ப்ளிட்டன்ஸ் அதிகமாக இருக்குது, டேமேஜ் ஹேர் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த ஷாம்பு நம்ம யூஸ் பண்ணும்போது இதில் இருக்க ப்ரோட்டீன் வந்து டேமேஜ் எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் வாஷ்லேயே 77% வரைக்கும் டேமேஜ் வந்து கம்மியாகிறது நம்ம கண்டிப்பாக ஃபீல் பண்ணலாம். அப்புறம் ஒரு சில ரிப்பேர் ஷாம்பு இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது முடி வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து பவுன்சியாக இருக்காது. ஆனால் இந்த ஷாம்பு நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா பவுன்சியாக வந்து இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அடுத்ததாக ஒமேகா 9 இருக்குது. இது வந்து முடியோட மேலே இருக்க லேயர் லாக் பண்ணுறதால நம்ம வந்து காற்றுல போனாலும் முடி வந்து அந்தளவுக்கு பறக்கிறதுனால சிக்காகிறது, ஃப்ரிஸினஸ் வந்து ஆகாமல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்குமே இது ஹெல்ப் பண்ணும். மெயினாக பார்த்திங்கன்னா வெயிலில் போகிறதுனால இல்லைனா ஹேர் ட்ரையர் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது முடி கண்டிப்பாக வந்து டேமேஜ் ஆகும். ஸோ அந்த மாதிரி டேமேஜ் ஆகாமல் ப்ரொடெக்ட் பண்ணும். அதனால தான் இது சலூன் இந்த மாதிரி இடத்துல இந்த ஷாம்பு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அப்போ இது எல்லாருக்குமே செட் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இவங்க எல்லாருமே ட்ரை பண்ணலாம். அதாவது உங்கள் முடியில் வந்து கலரிங் பண்ணியிருக்கீங்க, ஸ்ட்ரைட்னிங் பண்ணியிருக்கீங்க, ஸ்மூத்தனிங் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்ணை மூடிட்டு இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா கெமிக்கல்னால போன ப்ரோட்டீன் இது திரும்ப நமக்கு தருது. ஐனிங் இல்லைனா கலரிங் பண்ணுறவங்க முடி வந்து ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுமே இது கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அப்புறம் முடி வந்து ரொம்ப ஃப்ரிஸியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இது யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது சில்கியாக மாற்றும். ஒரு சின்ன நோட் என்ன அப்படின்னா உங்கள் ஸ்கேல்ப் வந்து ரொம்ப ஆயிலியாக பிசுபிசுப்பாக எக்ஸ்ட்ரீம்லி ஆயிலி ஸ்கேல்பாக இருந்தால் மட்டும் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணாதீங்க. வாரத்தில் 2 டைம் இந்த மாதிரி யூஸ் பண்ணாலே போதும். இப்போ இந்த ஷாம்புவோட டெக்ஸ்சர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கோல்டன் க்ரீம் மாதிரி இருக்கும். ஸ்மெல் வந்து ரொம்ப கிளாஸியாகவும் இருக்கும். நான் யூஸ் பண்ணும்போது கவனிச்சது என்னென்னா மற்ற ஷாம்பு மாதிரி இல்லாமல் முடியை ட்ரை ஆக்கலை. வாஷ் பண்ணும்போதே முடி ரொம்ப ஸ்மூத்தாகவும் இருக்க மாதிரி இருக்குது. அதே மாதிரி வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரிஸினஸ் ஓரளவுக்கு கம்மியாகுது. இந்த ஷாம்பு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்ன டிப்ஸ். நீங்கள் டேரெக்டாக வந்து ஸ்கேல்பில் அப்ளை பண்ணாமல் கொஞ்சமாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணிட்டு அப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். அண்ட் இதோடவே நீங்கள் கண்டிஷ்னர் இல்லைனா மாய்ஸ்சரைசர் கூட சேர்த்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்து இன்னுமே பெட்டராக இருக்கும். அதாவது ஹேர் வந்து இன்னுமே நமக்கு ஃப்ரிஸியாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். அண்ட் இந்த ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ப்ராடக்ட் பற்றின லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ப்ராடக்ட் வந்து வீடியோக்கு கீழே டேக் பண்ணியிருக்கேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராடக்ட்டோட ஆன்லைன் ப்ரைஸ் வந்து 699 இந்த மாதிரி வரும். ஆன்லைனில் அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லா வெப்சைட்லேயுமே இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த ஷாம்பு யார் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா உங்கள் முடி ரொம்ப ட்ரையாக இருக்குது, ஃப்ரிஸியாக இருக்குது, ஸ்ப்ளிட்டன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஆனால் உங்கள் முடி ரொம்ப ஆயிலியாக இருக்குன்னா மட்டும் நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணாமல் வாரத்தில் 2 டைம் இந்த மாதிரி யூஸ் பண்ணாலே போதும். ப்ரைஸ் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஆனால் குவாலிட்டி வைஸ் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக போத்தான ஒரு ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் பற்றின ரிவ்யூ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.